மழையே நனகிறே உயிரே என் நெஞ்சில் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ எடிட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி ரெயின் எஃபெக்ட் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அப்ளிகேஷன் கைன்மாஸ்டர் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு +ன்ற ஐக்கானை கிளிக் பண்ணி 19:16 ரேஷியோ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் கலர் பிளாக் கலர் கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து 30 செகண்ட்ஸ் ட்ராக் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு இதில் ஒரு இமேஜ் ஆட் பண்ண போகிறோம். லேயருக்குள்ளே போய்ட்டு மீடியாக்குள்ளே போய்ட்டு அந்த இமேஜ் ஆட் பண்ணுறோம். இந்த இமேஜோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ இந்த இமேஜை வந்து நம்ம ஜூம் பண்ணி வைக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இமேஜை கிளிக் பண்ணி லைட்டாக ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணுறதுக்கப்புறம் அது ரைட் ஹேண்ட் சைடு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன் அனிமேஷன், ஓவரால் அனிமேஷன், அவுட் அனிமேஷன் இருக்கும். அதில் ஓவரால் அனிமேஷனை கொடுத்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃப்ளோட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு அந்த இமேஜை வந்து 30 செகண்ட்ஸ் ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணி வச்சோன்னே இந்த இமேஜில் நம்ம ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேயருக்குள்ளே போய்ட்டு மீடியாக்குள்ளே போய்ட்டு ஓவர்லேன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா ரெய்னி டேஸ் அதான் ஆட் பண்ண போகிறோம். அது நீங்கள் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கெட் மோர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரெய்னி டேஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். டவுன்லோட் பண்ணிட்டு அதில் இருக்க செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள். அதை ஜூம் பண்ணி வச்சுட்டு ஓகே கொடுத்துட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த 30 செகண்ட்ஸ் இதையும் ட்ராக் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ராக் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு ரிலீக்ஸ் வீடியோ ஆட் பண்ண போகிறோம். ரிலீக்ஸோட வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரிலீக்ஸை ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஜூம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரைட் ஹேண்ட் சைட் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு ஸ்க்ரீனுன்ற ஆப்ஷன் கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ வீடியோவை நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். மழையே நனகிறே. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு டெம்ப்ளேட் ஆட் பண்ண போகிறோம். டெம்ப்ளேட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டெம்ப்ளேட்டை ஃபுல் ஸ்க்ரீனாக வைக்கணும். அப்படியே ஜூம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரைட் ஹேண்ட் சைட் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்க்ரீனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நம்ம எப்படி எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரைட் ஹேண்ட் சைடு எக்ஸ்போர்ட்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. மழையே நனகிறே.